Hi friends, welcome to my channel SK of Information. Assam Riflesல இருந்து 104 ரைஃபிள்மேன் ஜெனரல் டியூட்டிக்கான வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 17 மார்ச் 2022 அன்னைக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 26 மார்ச் 2022லேயே இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருச்சு. 30 ஏப்ரல் 2022 வரைக்கும் இதுக்கு எல்லாருமே தாராளமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கிடலாம். இந்த ஒரு செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காகவே கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் நார்மலாக ட்ரை பண்ணுறவங்களும் இந்த வீடியோ பாருங்கள். ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே சேம் ப்ராசஸ் தான் நார்மலாக ஜிடிக்கும் கண்டக்ட் பண்ணுறாங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அஸ்ஸாம் ரைஃபிள்ஸில் ஸ்போர்ட்ஸ்மேன் ரெக்ரூட்மெண்ட்டாகவே விடுறாங்க, ஸோ நார்மல் பர்சன் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போது லாஸ்ட் டைம் கூட ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே அஸ்ஸாம் ரைஃபிளில் ஸ்போர்ட்ஸ்மேனுக்கான ஆஃப்லைன் அப்ளிகேஷன் போச்சு. ஸோ இப்போ திரும்பவும் ஆன்லைன் அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு. நார்மல் பர்சனுக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு மேலேயே ஆச்சு ஃபைனல் ரெக்ரூட்மெண்ட் ஸோ உங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் கூடிய சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கும் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்க. என்னென்ன ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபுட்பால், பாக்ஸிங், ரோவிங், ஆர்ச்சரி, கிராஸ் கவுண்ட்ரி, அத்லெட்டிக்ஸ், போலோ. ஸோ இதில் ஓவராலாக 104 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தோன்னா அஸ்ஸாம் ரைஃபிள்ஸோட அஃபீஷியல் வெப்சைட் பேஜான assamrifles.government.inல ஆன்லைன் அப்ளிகேஷனில் லாகின் பண்ணி தான் அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வீடியோ பொறுத்த வரைக்கும் யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் ஓபிசி அண்ட் நியூஆருக்கு 100 ரூபாய் கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது தவிர நீங்கள் எஸ்சி, எஸ்டி அண்ட் உமன் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸுமே கிடையாது. என்ன விதமான போஸ்டிங்க்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ரைஃபிள்மேன் ஜென்ரல் டியூட்டி. ஸோ இந்த ஒரு போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது. ஏஜ் பொறுத்த வரைக்கும் 18 to 23க்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தோன்னா ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்கலாம். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வெறும் 10th மட்டும் முடிச்சிருந்தாலே போதும். அது தவிர என்னென்ன ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று இன்டர்நேஷ்னல் லெவலில் காம்படிஷனில் கலந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா நேஷ்னல் காம்படிஷன், இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட்ஸ், நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் கேம் ஃபார் ஸ்கூல்ஸ், நேஷ்னல் அவார்டு வின் இன் நேஷ்னல் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டிரைவ். ஸோ இந்த குவாலிஃபிகேஷனில் ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு கலந்துக்கிற முடியும். ஏஜ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொல்லியாச்சு, பட் இருந்தாலும் டேட்டோட திரும்பவும் சொல்லிடுறேன். 1 ஆகஸ்ட் 1994 to 1 ஆகஸ்ட் 2004க்குள்ளே பிறந்திருக்கணும். ஸோ இது ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேண்டிடேட் மட்டும்தான். இது தவிர எஸ்சி, எஸ்டினா 1 ஆகஸ்ட் 1989 to 1 ஆகஸ்ட் 2004க்குள்ளே பிறந்திருந்தால் கூட ஓகே தான். செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக ஃபிசிக்கல் இருக்கும். ஃபிசிக்கலில் எந்த விதமான ரன்னிங் எதுவுமே இருக்காது. உங்களோட ஹைட் அண்ட் வெயிட் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. ஹைட் பொறுத்த வரைக்கும் நிறையா ஸ்டேட்டில் கம்மியாக கொடுத்துருக்காங்க. பட் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எஸ்டி தவிர மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் 170 சென்டிமீட்டர் கண்டிப்பாக மேலுக்கு இருக்கணும். ஃபீமேலுக்கு 157 சென்டிமீட்டர் கண்டிப்பாக இருக்கணும். வெயிட் பொறுத்த வரைக்கும் பிஎம்ஐ படி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளோ ஹைட் இருக்குமோ அதுக்கேற்ற வெயிட்டும் கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் ஃபிசிக்கல் கிளியர் பண்ணவங்களுக்கு ஃபீல்டு ட்ரையல் கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸில் அப்ளை பண்ணுறீங்களோ ஸோ அதில் உங்களோட டேலண்ட்டை செக் பண்ணுவாங்க. ஸோ இதில் எந்த விதமான ரிட்டன் எக்ஸாமுமே அவங்க கொடுக்கல. ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஏன்னு பார்த்தோன்னா ஃபிசிக்கல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, எந்த விதமான ரிட்டன் எக்ஸாம் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக மெடிக்கல் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைஃபிள்மேன் ஜென்ரல் டியூட்டிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம். ஸோ இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளால் எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் போடுறோம். ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள்னால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் இல்லாட்டாலும் நிறையா ஸ்போர்ட்ஸ் பர்சன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.